ஹலோ எர்த்லிங்ஸ். நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் இருக்கும். அது சயின்ஸை பற்றியும் இருக்கலாம், டெக்னாலஜியை பற்றியும் இருக்கலாம், மனிதர்களை பற்றியும் இருக்கலாம், ஏன் இன்டர்ஸ்டெல்லரில் கூப்பர் கர்கண்டோவில் போய் உயிர் பழிச்சது உண்மையான கூட இருக்கலாம். இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் கொடுப்பது தான் நம்ம சேனலோட நோக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வைனி அக்கியா சேனல். அண்ட் இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வை மதர் இஸ் ஸ்பெஷல். அம்மா என்ற சொல் இயற்கையில் தோன்றியதாக கூறப்படுகிறது. குழந்தை வாயை திறக்கும்போது ஆ என்று ஒரு ஒலி வரும். வாயை மூடும்போது என்று ஒரு ஒலி வரும். இரண்டும் கலந்தால் அம்மா என்ற ஒரு ஒலி வரும். ஒரு குழந்தை பார்ப்பது முதலில் அம்மாவை தான். குழந்தையின் முகத்திலிருந்து மெமரி பவர் அம்மாவின் முகத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. நமக்கு தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் கற்றுத்தருவது அம்மா. நாம் குழந்தையாக இருக்கும்போது முதல் அடி எடுத்து வைப்பதிலிருந்து பல விஷயங்களை செய்து முடிக்கும் வரை பேக்போனாக இருப்பது அம்மாதான். நம்முடைய கனவுகளுக்கும் முதலில் சப்போர்ட்டாகவும் அந்த கனவை அடைவதற்கு உறுதுணையாக இருப்பதும் அம்மாதான். அவர்களின் அன்பை எதனோடும் கம்பேர் செய்ய முடியாது. கடவுள் எல்லா இடத்திலும் இருக்க முடியாது. அதற்கு தான் அம்மாவை கடவுள் படைத்தார் என்று சொல்வார்கள். சூரியனைப் போல் நம் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா இருளையும் போக்கக்கூடியவள் அம்மா. நாம் எவ்வளவு உயர் பதவிகளுக்கு சென்றாலும், உலகின் தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் தாயின் கருவறை மட்டுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.